ஜீரோ பட்ஜெட் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பு வணக்கங்கள். ஒரு நேயரை கேட்டிருக்க கேள்வி இது. காலையில் எந்திரிச்ச உடனே கண்டினியூஸாக ஒரு 10 தும்மல் வருது, இதை எப்படி நிறுத்தலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இது ரொம்ப சிம்பிளுங்க. காலையில் எந்திரிச்ச உடனே 10 தும்மல் வருது அப்படின்னா சில விஷயங்களை நீங்கள் கையாளணும், சில விஷயங்களை நீங்கள் சாப்பிடணும், அவ்வளோதான், வேறு எதுவுமே கிடையாது. இதுவுமே நான் தோல் ரிலேட்டட் வீடியோஸ் போடும்போது இதற்கான சில டிப்ஸ் கொடுத்துருந்தேன். பட் அதற்கான விரிவாக்கத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் எங்களோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ தட் நாங்கள் போடுற வீடியோஸ் ஒவ்வொன்றும் உங்களை தவறாமல் வந்து ரீச் ஆகும். நாங்கள் எல்லா டைப் ஆஃப் டாபிக்ஸ்லேயும் வீடியோஸ் போடுறதுனால எல்லா வயதினருக்கும் வாழ்வியல் முறை, வாழ்வாதார முறை, உளவியல் எல்லாமே சார்ந்து தான் பதிவுகள் இருக்குது. எல்லாத்தையுமே பார்த்து பயன்பெறுங்க. உங்களோட சுற்றத்திற்கும் பகிருங்கள். தொடர் தும்மல், காலையில் எந்திரிச்சோடனே தொடர் தும்மல் காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, படுக்கிற பாயிலையோ பெட்லேயோ தலகாணிலேயோ ரொம்ப நாட்களாக மாற்றாமல் இருக்கக்கூடிய பெட்ஷீட்டோ பெட் கவரோ பில்லோ கவரோ தான் அதுக்கு காரணம். அதில் சேர்ந்துருக்க தூசிகள் தான் காரணம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பெட்டை வந்து ரொம்ப திக்கான ஃபேம் வாங்கணும், பெரிய ஃபேம் உள்ள பெட் வாங்கணும், நல்லா குஷன் உள்ளதாக வாங்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்து வாங்குறாங்களே ஒழிய அதை தூக்கி மாடியில் போட்டு நம்மளால் தூசி தட்ட முடியுமா அப்படின்னு சொல்லி பார்த்து வாங்குறது கிடையாது. அதை அலசி போட முடியுமா அப்படின்னு சொல்லி பார்த்து வாங்குறது கிடையாது. எல்லாமே இந்த ஃபேமு அந்த மாதிரி வாங்கிடுறோம். அப்பார்ட்மெண்ட்ஸில் இருக்கோம், அதை கொண்டு போய் மாடியிலையும் போட முடியாது கிடையாது. அப்போ என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, அந்த பெட்டில் நாள்பட தூசி சேர்ந்துக்கிட்டே போகும். அப்போ என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, வாரம் ஒரு முறையாவது உங்களோட பில்லோ கவரை ரிமூவ் பண்ணிவிட்டு பில்லோவை கொண்டு போய் நீங்கள் அலசி கூட மாடியில் கொஞ்சம் நேரம் காய போட்டு எடுத்துகிட்டு வரலாம். நல்ல வெயில் உள்ள நேரத்தில் நல்லா காய போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ தட் அதில் இருக்கிற கிருமிகளும் உங்கள் வேர்வையினால் சேர்ந்துருக்கிற அந்த கிருமிகளும் பார்த்தீங்கன்னா உடனே சூரிய வெப்பத்தினால கொல்லப்படும். அதுலேருந்து நீங்கள் வந்து ரிலீஃப் ஆகலாம். இந்த கிருமியினால் நமக்கு ஏற்படக்கூடிய பல நோய்கள் இருக்குது. அதை அடுத்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். இதில் நம்ம தொடர் தும்மலுக்கான விஷயங்களை மட்டும் பார்ப்போம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா, இந்த பெட்ஷீட்டை நீங்கள் எடுத்து ரிமூவ் பண்ணிவிட்டு, அதே மாதிரி பெட் கவரை ரிமூவ் பண்ணிவிட்டு நீங்கள் அதை துவைச்சி அதுக்கப்புறம் திரும்ப காய போட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த பெட்டை வந்து ஒவ்வொரு வாட்டி நீங்கள் வந்து பெட் கவர் ரிமூவ் பண்ணும்போதும் வேக்யூம் க்ளீன் பண்ணுங்கள். ஏன்னா நம்மளால் அந்த பெட்டை தூக்கி கொண்டு போய் தூசி தட்ட முடியறது கிடையாது, அலசி போட்டு காய வைக்க முடியறது கிடையாது. அட்லீஸ்ட் அதில் சேர்ந்துருக்க தூசியையாவது சக் பண்ணி எடுத்துருங்க வெளியில். நீங்கள் வேக்யூம் க்ளீன் பண்ணும்போது ஃபுல்லாக அதில் இருக்க தூசி வெளியில் வந்துடும். நீங்கள் தூங்கி எந்திரிக்கும் போது பார்த்தீங்கன்னா உள் நாசிக்குள்ளே தூசி சுத்தாது, அப்போ தும்மல் வராது. இது மட்டும் காரணம் கிடையாதுங்க. நம்ம இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன்ன காலத்தில் ஏசிலாம் கிடையாது, ஜன்னல்லாம் திறந்து வச்சுட்டு ஃப்ரீ ஏரில் தூங்கிட்டு இருப்போம். ஆனால் இப்போ அந்த மாதிரி கிடையாது. எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிவிட்டு க்ளோஸ்டு ரூமில் ஏசியில் படுக்கிறோம். ஆனால் அந்த ஏசியிலையும் எப்படி நமக்கு வந்துட்டு வீட்டுக்குள்ளே தூசி வருது? எல்லாமே க்ளோஸ் பண்ணி வச்சாலும் எப்படி தூசி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காரணம் ஏசிங்க. ஏசியோட உள்ளே இருக்கிற அந்த கவரை குறைஞ்சது வாரம் ஒரு வாட்டியாவது எடுத்து க்ளீன் பண்ணி மாட்டணும். ஏன்னா வெளியில் இருக்க காற்றை சக் பண்ணி தான் நமக்கு கொடுக்குது. ஸோ வெளியில் இருக்க மொத்த பொல்யூஷனும் பார்த்திங்கன்னா வீட்டுக்குள்ளே வரும். அந்த தூசி நமக்கு இந்த தும்மலை கொடுக்கும், வீசிங் ப்ராப்ளமை கொடுக்கும், நுரையீரல் சார்ந்த எல்லா பிரச்சனைகளையும் கொடுக்கும். சரிங்களா? அடுத்தது இந்த ஃபேனில் பார்த்தீங்கன்னா ரெக்கையில் அவ்வளோ தூசி இருக்கும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அதை தொடக்கூட மாட்டாங்க. அதை எடுத்து அதை எப்போ மாட்டினாங்களோ அந்த நாள்லேருந்து அந்த ஃபேனில் காற்றே வரல, மொத்தமாக போயிடுச்சு அப்படிங்கிற அளவுக்கு அந்த ஃபேனை தொடச்சே இருக்க மாட்டாங்க. பழைய காலத்து கவர்மெண்ட் பில்டிங்கில் இருக்க ஃபேன்ஸும் சிலது அந்த மாதிரி தான் இருக்கும், பார்த்துட்டுருப்பீங்க நீங்கள். அதே மாடலில் தான் வீட்லேயும் ஃபேன் வச்சுருப்பாங்க. அதை தொடச்சே இருக்க மாட்டாங்க. அவங்க வாழ்க்கையில் ஃபேனை துடைக்கணுங்கிற அந்த ஒரு விஷயமே அவங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. அந்த அளவுக்கு அந்த ஃபேன் வந்து தூசியாக இருக்கும். அந்த ஃபேனுக்கு கீழே படுத்து தூங்கினாலும் அதில் இருக்க தூசியும் பெட்லேயும் சேரும், பில்லோலையும் சேரும், நம்ம நாசிலையும் சேரும். இந்த காரணத்தினால தான் நமக்கு இந்த தொடர் தும்மல் காலையில் எழுந்திரிச்சோன்னு வருது. ஸோ இந்த தொடர் தும்மல் வந்துடுச்சு, இதெல்லாமே வந்து க்ளீன் பண்ணிட்டோம். இருந்தாலும் கொஞ்ச நாளைக்கு அதோட எஃபெக்ட் வந்து உள்ளே இருக்கும். அந்த எஃபெக்ட்னால நமக்கு தும்மல் ஏற்படும். அப்போ அதுலேருந்து நம்ம எப்படி தப்பிக்கணும்னு பார்த்தீங்கன்னா, ஓம இலை 1
3 துளசி இலை, எந்த துளசினாலும் பரவாயில்ல, கருந்துளசினாலும் சரி, கிருஷ்ண துளசினாலும் சரி, சிறு துளசினாலும் சரி, காட்டு துளசினாலும் சரி, வன துளசினாலும் சரி, எதுனாலும் ராம துளசி எது வேணாலும் எடுத்துக்கோங்க. 3 துளசி இலை, ஒரே ஒரு மிளகு, இதை காலையில் வெறும் வயிற்றில் 10 நாளைக்கு தொடர்ந்து நல்லா மென்று கடிச்சு சாப்பிடணும். சரிங்களா? அதோட சாறு நல்லா நம்ம நாக்கு ஃபுல்லாக படுற மாதிரி நல்லா மென்று கடிச்சு சாப்பிடணும். இது சாப்பிட்டுட்டு தண்ணி 1/2 மணி நேரத்துக்கு குடிக்கக்கூடாது. அந்த காரத்தோடு அப்படியே இருக்கணும். இது பண்ணிங்கன்னா கண்டினியூஸாக ஒரு 10 நாளைக்கு இந்த உள்ளே இருக்கிற அடைச்சிருக்க ஆல்ரெடி தூசி உள்ளே சேர்ந்துருக்கு இல்லைங்களா, அதுவும் வெளியில் வந்துடும். என்ன நேயர்களே, உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இது மாதிரி இன்னும் வேறு பல வீடியோஸ் உங்களுக்கு எது வேணும் அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். எங்களோட வீடியோஸில் நீங்கள் எந்த வீடியோனால பயன்பெற்றீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அது எங்களுக்கு ஒரு நல்ல உற்சாகமான ஒரு விஷயமா இருக்கும். எங்களால் ஒரு 2 பேர் நல்ல விஷயங்களை தெரிஞ்சுக்கிறாங்க, நல்ல விஷயங்களை அடையிறாங்க, அவங்களோட வாழ்க்கையில் சில மாற்றத்தை அடையிறாங்க அப்படின்னா எங்களுக்கு அது மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும். உங்களோட மாறுதல்களையும் உங்களுக்கு ஏற்பட்ட நல்ல அனுபவங்களையும் எங்கள் வீடியோ வாயிலாக ஏற்பட்ட அனுபவங்களையும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்களோட சுற்றத்திற்கும் எங்களோட வீடியோஸை பகிர்ந்துக்கங்க. தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோஸ் பாருங்கள். வீடியோஸ் நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுறது கிடையாது. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோஸ் பாருங்கள். நன்றி, வணக்கம்.